இந்த தர்பூசணி பழத்தில் தான் லைகோபீன் அப்படின்ற அந்த ஒரு வேதிப்பொருள் அதிக அளவில் இருக்குது. இந்த லைகோபீன் நமக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மை கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா 4 முக்கியமான நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். முதல் நோய் என்னென்னா கண் பார்வை சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களுமே, மாலை கண் நோயாகட்டும், இல்லைனா கண்புரை, கிளவுக்கமா, கண் அழுத்த நோய், இது எதுவுமே ஏற்படாமல் தடுக்கும். ஏன்னா கண் பார்வையை நல்லா கூர்மையாக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் தான் இந்த லைகோபீன் அப்படின்றது. ரெண்டாவது, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, எலும்புகளை நல்லா அடர்த்தி அடைய செய்யும். எலும்போட அடர்த்தி, அதாவது போன் மினரல் டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பராமரிக்கும். இது எந்த வகை புற்றுநோய் செல்லுமே நம்ம உடம்புல ஏற்படாமல் தடுக்கும் லைகோபீன் அப்படின்ற இந்த ஒரு வேதிப்பொருள். ரொம்ப குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பை இது கம்மி பண்ணிடும். 4வது, இன்னொரு முக்கியமான ஒரு நோய் என்னென்னா மாரடைப்பு, இது ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும்.